எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி 3ஆம் நாள் வீடியோ. நம்ம சொன்னபடி 3வது நாள் வீடியோவை இன்றைக்கி நம்ம முடிக்க போகிறோம். கூடுதலாக என்னென்னா, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ட்ரக்சரல் டிசைன். ஸ்ட்ரக்சரல் டிசைன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நாட்டுக்கு முதுகெலும்பு என்ன? விவசாயம். கட்டிடத்துக்கு முதுகெலும்பு என்ன? கம்பி தான். அந்த கம்பியினுடைய எந்தெந்த இடத்துல எப்படிலாம் பயன்படுத்துவாங்க, தேவையான வெயிட்டை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணணுமா, கம்மியாக யூஸ் பண்ணணுமா, அனுபவமிக்க இன்ஜினியர் சொல்லும் பொழுது அந்த கம்பியை சில இடத்துல கவனிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சின்னோண்டு கம்பியாக போட்டிருக்கீங்களே, பெரிய கம்பியாக போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த இடத்துக்கு இவ்வளோ பெருச கம்பி தேவைதானா அப்படியும் கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் நடந்திருக்கு. இது நம்ம வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. ஸோ ஸ்ட்ரக்சரல் டிசைன் ப்ரீவியஸாகவே நம்ம கட்டிடத்தில் நம்ம போடும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம அவாய்ட் பண்ணலாம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ரக்சரல் டிசைனுடைய முழுமையான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டீல் அது ஸ்ட்ரக்சர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, இடத்தினுடைய சாயிலுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம சைட்டில் நம்ம எடுத்துக்கணும். இதை எடுத்துக்கிட்டு இந்த ரிப்போர்ட்டை அந்த டெக்னீஷியன் நம்ம ஃபாலோ பண்ணி கொடுப்பாங்க. இது யாருன்னா, ஜியாலஜி படித்தவங்க அல்லது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் படித்தவங்க அல்லது லேபில் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது அந்த சாயிலுடைய சாயில் பியரிங் கெப்பாசிட்டி, வாய்ஸ் ரேஷியோ, அதனுடைய கிராவிட்டி என்ன டைப் ஆஃப் சாயில், இதெல்லாம் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி அவங்க ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்படி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எத்தனை ஸ்டோரி பில்டிங் நம்மக்கிட்ட கேட்பாங்க. உதாரணத்துக்கு நான் G+2, G+10, G+20 அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துக்கு இந்த டைப் ஆஃப் சாயிலுக்கு இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ரூஃபனுடைய உயரம் முதலிருந்து பேஸ்மெண்ட்டுடைய ஆரம்பம் வரைக்கும் நம்மக்கிட்ட முழுமையான டீட்டெயில்ஸ் நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஃபவுண்டேஷனுடைய டீட்டெயில்ஸ் எத்தனை அடி டெப்த்து போடணும், என்ன டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன் அங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விவரமும் நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் கிரேடு பீம்னு சொல்லக்கூடிய அதனுடைய உயரம் மற்றும் அகலம் முறைத்தை அவங்க தெளிவாக எடுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் பிளின்த்து பீமில் எவ்வளோ அடி காங்கிரீட் நம்ம போடணும், எவ்வளோ டெப்த்து போடணும் அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. பேஸ்மெண்ட்டுக்கு ஏற்றாப்பில் விவரங்கள் முன்கூட்டியே சொல்லும் பொழுது அதுக்கு ஏற்றாப்பில் பிளின்த்து பீம் டிசைனும் அங்கே நமக்கு அமைஞ்சிரும். அதற்கப்புறம் நம்ம 7 அடியில் 8 அடியில் போடக்கூடிய லிண்டல் பீமுடைய உயரம் மற்றும் அகலம் முறைங்களை சொல்லி இத்தனை அடிக்கு இவ்வளோ ஸ்பேஸில் ராடு போடுங்க அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ரூஃபு சொல்லக்கூடிய ரூஃபில் பீம் அட்டாச் ஆகிட்டு அதுக்கும் என்ன தேவையான ராடு, 1 வே ஸ்லாப்பா 2 வே ஸ்லாப்பா, எவ்வளோ ராடு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது A to Z ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் சொல்லக்கூடிய முக்கியமான வேலை தான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். இந்த பில்டிங்கில் இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம அனுபவத்தில் ஒரு கொத்தனார் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோமே, சின்ன விஷயமான சின்ன பில்டிங்க்கும் இது செஞ்சு தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிச்சயமாகவே சின்ன பில்டிங்கும் சரி பெரிய பில்டிங்கும் சரி, அது முக்கியமான பில்டிங் நம்ம வாழக்கூடிய ஒரு கோயில் அப்படிங்கிறது தான் இல்லம். அந்த அமைப்பில் ஸ்ட்ரக்சரல் டிசைன் A to Z நமக்கு ஆரம்பத்துலேருந்தே கால்குலேஷன் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அதுக்கு ஏற்றாப்பில் அந்த ராடு டிசைன் நமக்கு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பில்டிங்கினுடைய தேவையில்லாத ராடினுடைய செலவுகள் மிச்சப்படுத்தலாம். ஆரம்பத்தில் ஒரு சிறிய தொகையை ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வாங்கிக்கிட்டு அதனுடைய டிசைன் முழுமையாக நமக்கு தரும் பொழுது அவங்களுடைய ஆலோசனை பேரில் பக்காவான ஒரு சேஃப்டியான முதுகெலும்பு நம்மளுடைய கட்டடத்தின் ஸ்டீல் ஸ்ட்ரக்சரை நம்ம வடிவமைக்கலாம். தொடர்ந்து பயணிப்போம். கமால் கன்ஸ்ட்ரக்ஷன் யூடியூப் சேனலில் வரவேறுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.